நீங்க பார்த்தது Atomberg கம்பெனியோட ஸ்டுடியோ பிளஸ் அப்படிங்கிற நியூ லான்ச் ஃபேன் தான். இந்த ஃபேனோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் தென் ஒரு சின்ன லைக் இந்த வீடியோவுக்கு கொடுக்க மறந்துடாதீங்க. நார்மல் சீலிங் ஃபேன் வாங்கும் போது ஃபேனோட ஹெட்டுக்கு ஒரு பாக்ஸும் ஃபேனோட லீவ்ஸ்க்கு வந்து தனி பாக்ஸும் கொடுத்துருவாங்க. பட் மேக்ஸிமம் BLDC ஃபேன் கம்பெனிஸில் இது எல்லாமே ஒரே பாக்ஸில் வர்றது மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த Atomberg ஸ்டுடியோ ப்ளஸ் ஃபேன் பாக்ஸ்லையும் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு ஃபேன் ராட் கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து ஃபேனோட லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. லீவ்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1200 mm சொல்லியிருக்காங்க, அதாவது கிட்டத்தட்ட 47 இன்ச்சஸ் வருது. லீஃபோட அந்த எட்ஜில் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அகலமாக இருக்கிறது மாதிரி இருக்குது. ஸோ ஏர் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த லீவ்ஸ்க்கு டஸ்ட் ப்ரூஃப் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ தான் தூசி படிஞ்சாலும் நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக புதுசு மாதிரி ஆயிரும். அதுக்கடுத்து கேனபீஸ். இந்த ஃபேனில் டிஃப்ரெண்ட்டாக சொல்லணும் அப்படின்னாலே இந்த கேனபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாக அந்த ஃபேன் ராட் வெளியில் தெரியாத அளவுக்கும், அதே மாதிரி சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அந்த ஹோலும் தெரியாத அளவுக்கு இருக்கிற ஒரு கேனபீஸ் மாடல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணும் போது கேர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணணும். அது எப்படின்ட்டு அடுத்து அந்த வீடியோலே சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இது BLDC ஃபேன் அப்படிங்கிறதுனால ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு 2 பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. ரிமோட் வந்து Atomberg Renesa மாடல்களில் உள்ள அதே சேம் ரிமோட் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கிளாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபேனோட BLDC மோட்டார். இந்த மோட்டரில் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வுட்டில் பண்ணது மாதிரியே இருக்கும். நல்ல ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. நேச்சுரலாக வுட்டை பார்க்குறது மாதிரியே இருக்குது. பட் PVC மெட்டல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா LED லைட்ஸ் வந்து இண்டிகேட் ஆகிறதுக்காக ஒரு சின்ன இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்சார் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ ஃபேனோட செட்டப் காம்பனன்ட்ஸ் அவ்வளோதான். இந்த ஃபேனுக்கு 1+1 அப்படின்ட்டு 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. வாரண்டிக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த வாரண்டி கார்ட்லேயே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கலாம். இந்த ஃபேனோட பவர் கன்சூப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்பீடில் ஓடும்போது 32 வாட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நார்மல் ஃபேன் இன்வெர்ட்டரில் ஓடுற டைத்தை விட 3 மடங்கு அதிகமான டைம் வந்து இன்வெர்ட்டரில் ஓடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபேனில் வர ஹம்மிங் சவுண்டு இருக்காது. மேக்ஸிமம் ஃபேன்ஸில் இன்வெர்ட்டர்லாம் ஓடும்போது ஒரு ஹம்மிங் சவுண்டு வரும். பட் இந்த ஃபேனில் ஏர் ஃப்ளோ சவுண்டு மட்டும்தான் இருக்குது. ரிமோட்டில் ஆன் ஆஃப் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்து LED அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா LED லைட் வந்து தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கும். தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நாம ரிமோட்டை எப்பெல்லாம் அக்சஸ் பண்ணுறோமோ அப்போ மட்டும் பிளிங்க் ஆகும். அதுக்கடுத்து ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு 2 பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பூஸ்ட் அப்படின்ட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்பீடில் ஃபேன் ஓடுறதுக்காக இந்த பட்டன். அதுக்கடுத்து டைமர் அப்படின்ட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி 1, 2, 3, 6 இந்த மணி நேரங்கள் கழிச்சு ஆஃப் ஆகுறது மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து ஸ்லீப் அப்படின்ட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. நம்ம தூங்கினதுக்கு அப்புறம் ஸ்பீடை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக அந்த பட்டன். இந்த ரிமோட் 20 அடி தூரத்துக்குள்ளே ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஃபேனோட இன்ஸ்டலேஷன் வந்து ஃப்ரீயாக கம்பெனி சைட்லேருந்து செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லி இந்த பாக்ஸில் மேலே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்களாவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நார்மல் ஃபேன் மாதிரி கிடையாது. ஏன்னா ஒன்று இந்த கேனபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ் வரும். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த டவுன் ராடை எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டாப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்க்ரூ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கிறது மாதிரி ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. ஸோ இந்த சைஸ் கேனபீஸை அடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாப்பர் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த பெரிய கேனபீஸ் வந்து ஃபேனோட ஹெட்டில் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சின்ன கேனப்பியை நீங்கள் எவ்வளோ தூரம் மேலே வேணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். மேலே இந்த கவர் பண்ணுற ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, அந்த ஹோல் தெரியாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி எவ்வளோ மேலே ஏற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் ஏற்றி ஸ்க்ரூ பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபேன் ராடே வெளியில் தெரியாது. இந்த ஃபேனோட ஸ்பீட் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அந்த ரெனிசா ப்ளஸ் அந்த மாடல்களில் உள்ள அதே சேம் ஸ்பீடு தான் இருக்குது. ஃபேனோட ஹெட்டும் அந்த லீவ்ஸும் ஒரு வுட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஃபேன் ஒரு தனி லுக்காக தெரியுது. மற்றபடி ரெனிசா மாடல்களில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அதே ஃபீச்சர்ஸ் தான் இந்த ஃபேன்லையும் இருக்குது. அமேசானில் இந்த ஃபேனோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 4940 ரூபா கொடுத்துருக்காங்க. இது ரீசெண்டாக லான்ச் ஆனதுனால இந்த ரேட் இருக்கும். ஸோ ஃபியூச்சரில் குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபேன் உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனல்ல ஏதாவது கிவ் அவே ப்ரோக்ராம் இருக்கா அப்படிங்கறத கிவ் அவே பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. தென் இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு பயன்படுற வகையில் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.